மூளைக்கு சக்தி தரக்கூடிய ஹாகினி முத்திரை அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஹாகினி முத்திரை அப்படின்னா சக்தி முத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. இந்த முத்திரையை செய்வது ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த முத்திரையை செய்வதனால் இருக்கக்கூடிய பலன் என்னென்னா, இடது மூளை வலது மூளை இரண்டுமே சம ரீதியாக வேலை செய்யும். குழந்தைகளுக்கு கூடிய மூளை குறைபாடு அப்படிங்கிறது சரிப்பட தொடங்கும். மூளையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை கொஞ்சம் குறைச்சி சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த முத்திரை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். தினந்தோறும் 15 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் நீங்கள் இந்த முத்திரையை செய்வது சிறப்பு. பிரித்து செய்யலாம், செஞ்சுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சிருந்தோம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு செய்யணும். சாப்பாட்டுக்கு முன்னாடி பசியோடு தான் செய்யக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த முத்திரையை செய்வது ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்கள் 5 விரல் 5 விரல் 10 விரல் இருக்கு இல்லையா, இந்த 10 விரல்களையும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நுனியை மட்டும் தொட்டுக்கணும். சரிங்களா? தொட்டுட்டு இதை நெஞ்சுக்கு நேராக அப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கணும். உள்ளங்கை ரெண்டுமே தொற்றக்கூடாது. ஒவ்வொரு விரலுக்கும் இடையில் இடைவெளி இருக்கணும். இடைவெளி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி அமர்ந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்களுடைய நாக்கின் நுனி மேலே இங்கே தொடணும். இங்கே மேலே அன்னம் இருக்கு இல்லையா, அதில் தொட்டுக்கணும். மூச்சை வெளியிடும்போது மேலே இடத்துலேருந்து நாக்கை கீழே இறக்கிடணும். இதை வாயை மூடி தான் செய்யணும். சரிங்களா? மூச்சை உள்ளே இழுக்கும்போது இந்த மாதிரி பண்ணணும். அதே நேரத்தில் உங்களுடைய கண்கள் இருக்குது பார்த்தீங்களா, கண்கள் மேல் நோக்கி பார்த்துக்கணும். கண்ணை மூடிக்கிட்டே மேல் நோக்கி பார்க்கலாம், இல்லைன்னா கண்ணை திறந்துக்கிட்டு இப்படி மேல் நோக்கி நீங்கள் பார்க்கலாம். அப்படியே வெள்ளையாக மாறிடும். சரிங்களா? இது மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அது கண்கள் மேல் நோக்கி இருக்கணும். அது கண்ணை மூடிக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இதே மாதிரி உள்ளே நீங்கள் மேல் நோக்கி பார்த்துக்கணும். லைட்டாக தலையை சாய்ச்சிக்கிட்டு இப்படி வச்சுட்டு மூச்சை உள்ளிழுக்கும்போது நாக்கின் நுனி மேல் அன்னத்தை தொடணும். மூச்சை வெளியிடும்போது வாய் மூடிக்கிட்டேவும் நாக்கு கீழே வந்துடணும். சரிங்களா? கண்கள் மேல் நோக்கி இருக்கணும். கையில் இப்படி வச்சுக்கணும். குறைஞ்சது 15 நிமிஷம், அதிகபட்சம் 45 நிமிஷம் செய்யலாம். உங்களால் 5 நிமிஷம் தான் செய்ய முடியும்னாலும் 5 நிமிஷம் செய்யலாம். இந்த பயிற்சி செய்கிறதுனால மூளைத்திறன் வளர்ச்சி அப்படி அதிகமாகும். மன அமைதி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். நிதானமான தன்மை அப்படிங்கிறத ஏற்பட தொடங்கும். கோபம், தாபம் இதெல்லாம் குறையும். 2 மூளையும் சம அளவில் வேலை செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மூளை கோளாறு அப்படிங்கிறது குறைபாடு என்பதெல்லாம் நீங்கிறதுக்கான ஒரு அற்புதமான முத்திரை. இதை நீங்கள் இந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு மூச்சை எடுக்கும்போது நாக்கு மேலே தொட்டுக்கணும். மூச்சு விடும்போது நாக்கி நுனி கீழே வந்துடணும். கண்கள் மேல் நோக்கி இருக்கணும். இப்படி வச்சு 5 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம், அதிகபட்சம் 45 நிமிஷம் நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஹாகினி முத்திரை சக்தி முத்திரைன்னு சொல்லக்கூடியது. இந்த சக்தி முத்திரையை பயன்படுத்தி நீங்கள் வளம் நலம் பெற்று வாழ்வீர்களாக. யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி வைங்க. இந்த முத்திரை மூலமாக ஏதாவது ஒரு குழந்தை இல்லை யாராவது ஒருத்தர் அவங்களுடைய ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.